SMS rabbit farm. இப்போ முயலுக்கு சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் படிக்கணும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் துளசி எடுத்துக்கலாம். பெரிய பெரிய பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ சஞ்சய் இப்போ நம்ம துளசி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஓமவல்லியை எல்லாம் பறிக்க போறோம். உடைச்சிடு ரெண்டு கையில் பிடிச்சு அடுத்தது இப்போ நம்ம வெத்தலை பறிக்க போறோம். நம்ம அது எடுத்து வெத்தலை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க நம்ம வெத்தலை எடுத்தாச்சு. நம்ம இப்போ என்னதான் வச்சுக்கணும்னா ஓமவல்லி இலை, வெத்தலை, துளசி. உங்க முயலுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மூணையும் கொடுங்க, சளி நல்லா சரியாயிடும். இப்போ நம்ம முயலுக்கு கொடுக்கலாம். முயலுக்கு சளி பிடிச்சாலும் இந்த வெத்தலை, ஓமவல்லி இலை, துளசி மூணையும் ஃபஸ்ட்டே கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். இல்லைன்னா நம்ம ரெகுலராக என்ன பண்ணலாம், சண்டே இப்போ நம்ம பண்ணையிலலாம் அப்படி தான் பண்ணுறோம். சண்டே இப்போ கொடுத்து பழக்கிடுறோம். ஓமவல்லி இலை, வெத்தலை, துளசி மூணையும் கொடுத்து பழகிடுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக சாப்பிட்றோம். இது என்னென்னா நார்மலாக முதல்லேருந்து சளி பிடிக்காமல் பார்த்துக்கோ, வேறு எந்த தொந்தரவும் வராது. ஜீரணம் எல்லாமே நல்லா ஆகிடும். நம்ம வந்ததுக்கப்புறமும் கொடுக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட முதல்லேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம முயல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அது ஈஸியாக எடுத்துக்கும். நம்ம முதல்லேருந்தே கொடுத்து பழகிட்டோன்னா இயற்கையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுக்கும் சரியாகலைன்னா அப்புறம் நம்ம குழந்தைக்கு கொடுக்குற சிறப்பு இருக்கலாங்க. டீமெரிக், கோர்மெரிக்கு, கடையில் கிடைக்கிற சளி மருந்தை ஒரு 5 ml கொடுக்கலாம். முதல்ல நம்ம நாட்டு மருந்தை கொடுத்து பார்த்துடலாங்க. எங்கள் பண்ணையில் கம்ப்ளீட்டாகவே நம்ம இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கே ரொம்ப நல்லா சரியாயிடுதுங்க. நம்ம முயல்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அதிகமாக சளி பிடிக்காமல் பார்த்துக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முயல் வளர்ப்பு பற்றி நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் உடனே. நன்றி, வணக்கம்.